Hi friends, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா plug and use fire alarm பல்பை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Halonix பிராண்ட் வந்து புதுசாக Halonix Shieldன்ற கேட்டகரியில் plug and use டைப்பில் ஃபயர் அலாரம் பல்ப் வந்து ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பல்பு பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக ஓல்டரில் ஃபிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு ஒயர்லெஸ் மூலமாகவும் ரொம்ப அதிக சவுண்டு வரக்கூடிய ஒரு ஆன் ஆஃப் இண்டிகேஷனோடு இருக்கக்கூடிய ஒரு பல்ப் இது. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா $799 கொடுத்துருக்காங்க எம்ஆர்பி. மார்க்கெட் ரேட்டில் அதோட ஒரு $50 $100 கம்மியாக தான் கிடைக்குது. ஆன்லைனில் அமேசானில் கிடைக்குது. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்றத பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது சீலிங்லேருந்து டுவர்ட்ஸ் டவுன்வர்ட், அதாவது கிரவுண்டை ஃபேஸ் பண்ண மாதிரி வச்சிங்கன்னா நல்லா டிடெக்ட் பண்ணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோக்கை டிடெக்ட் பண்ணும், கார்பன் மோனாக்சைடு, எல்பிஜி கேஸு, ibutane, propane, methane, ethanol, hydrogen போன்ற கேஸ்லாம் கூட டிடெக்ட் பண்ணுறதால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது இந்த பல்பு மூலமாக. அப்புறமா இந்த பல்பை நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். மேலேருந்து ஓப்பன் பண்ணுவோம். பல்பு பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே நல்ல ஸ்டைலிஷ் லுக்காக எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. அது உள்ளே வந்து ஒரு ஃபயர் அலாரம் வாரண்டி கார்டு, அதாவது 1 இயருக்கான வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. மற்றபடி பாக்ஸில் வேறு எதுவும் இல்லை. இதுதாங்க அந்த ஃபயர் அலாரம் பல்பு. இன்பில்ட்டாக வந்து இதில் ஸ்பீக்கர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து லைட் இண்டிகேஷனுக்காக லைட் கொடுத்துருக்காங்க. உள்ளே தெரியுது பாருங்கள், ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் சென்ஸ் பண்ணுற சென்சார் வந்து கொடுத்துருக்காங்க. க்ளோஸாக பார்த்தா தெரியுது. நார்மலாக நம்ம ஒரு வீட்டுக்கோ ஒரு ஆஃபீஸ்க்கோ வந்து ஃபயர் அலாரம் சிஸ்டம் வந்து இன்ஸ்டால் பண்ணோன்னா குறைஞ்சது ஒரு 10,000 1 லட்சத்துக்கு மேலே கூட செலவாகுது. இந்த மாதிரி பல்ப் மாடலில் கொண்டு வந்ததால் நம்மளுக்கு வந்து ஏகப்பட்ட செலவு மிச்சமாகும். நம்ம ஒரு சின்ன ஸ்பேஸுக்கு ஒரு தேவையான சின்ன ஃபயர் அலாரம் சிஸ்டத்தை நம்ம இந்த பல்ப் மூலமாகவே செட் பண்ணிக்கலாம். இப்போது இது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை நம்ம லைவாக ஒரு டெமோ பண்ணி பார்த்துடலாம். அதுக்காக நான் ஒரு பவர் கார்டில் பவர் கனெக்ஷன் எடுத்து அதில் 2 பின் பேரலல் ஹோல்டரை வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். அந்த 2 பின் பேரலல் ஹோல்டரில் இந்த பல்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் வந்து பவர் ஆன் பண்ணிக்கிறேன். இந்த பவர் ஆன் பண்ண உடனே இந்த லைட் வந்து செட்டப் மோட், அதாவது 2 to 3 மினிட்ஸ் வந்து இது செட்டப் மோடுக்கு போயிடும். இந்த ரெட் லைட் வந்து க்ளோ ஆகிட்டே இருக்கும். அந்த 2 to 3 மினிட்ஸ் வந்து அது செட்டப்புக்காக எடுத்துக்கிற டைமு. அந்த டைமில் இந்த லைட்டு வந்து க்ளோ ஆகிட்டே இருக்கும். செட்டப் டைம் முடிஞ்ச உடனே இந்த லைட் வந்து ஆஃப் ஆகிட்டு ஈச் 30 செகண்ட்ஸ் ஒன்ஸு ஒரு பிளிங்கிங் மாதிரி கொடுக்கும். அதை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போது 2 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், பவர் வந்து லைட் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 30 செகண்ட்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ரெட் கலரில் பிளிங்கிங் மாதிரி காட்டும். அந்த மாதிரி காட்ட ஆரம்பித்த உடனே இது பல்ப் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போது சென்ஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். நல்லா உத்து பாருங்கள், இப்போ வந்து பிளிங்க் ஆகும். பார்த்தீங்களா, பிளிங்க் ஆச்சு. சும்மா லைட்டாக தான் பிளிங்க் ஆகும். நல்லா இருட்டில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இந்த மாதிரி 30 செகண்ட்ஸ் ஒன்ஸ் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். சென்சார் வந்து ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போது நம்ம இதில் வந்து ஒரு ஸ்மோக் வந்து உள்ளே கொடுத்து பார்ப்போம். கொடுத்த உடனே என்ன ஆகுது, எப்படி இது வந்து அலாரம் கொடுக்குதுன்றத நம்ம சென்ஸ் பண்ணி பார்த்துடலாம். அதுக்காக நான் வந்து ஒரு ஊதுவத்தியை வந்து எடுத்துக்க போகிறேன். ஊதுவத்தி இதிலேருந்து வர ஸ்மோக்கை வந்து இதை டிடெக்ட் பண்ணி நம்மளுக்கு ஃபயர் அலாரம் வருதா அப்படின்றத பார்க்க போகிறோம். சின்ன ஸ்மோக்குக்கெலாம் இது வந்து டிடெக்ட் பண்ணாது, நல்லா ஹெவி ஸ்மோக். அதனால் நான் ஊதுவத்தியை ரொம்ப க்ளோஸாக வச்சு காட்ட போகிறேன். நம்ம வீட்டில் நார்மலாக ஊதுவத்தி ஏற்றுறது, சாம்பிராணி ஏற்றுற புகைக்கெல்லாம் வந்து இது சென்ஸ் பண்ணாது.
அதையே ரொம்ப க்ளோஸாக எடுத்துகிட்டு போய் காட்டும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக டிடெக்ட் ஆகும். இப்போ நான் அதை க்ளோஸாக வச்சு உங்களுக்கு அது எப்படி அலாரம் அடிக்குதுன்றதை காட்டுறேன். இப்போ இந்த ஊதுவத்தியை பற்ற வச்சுக்கலாம். இப்போ ஊதுவத்தியை பற்ற வச்சாச்சு. இப்போது அந்த ஸ்பீக்கர் மாதிரி தெரிகிற ஹோல்ஸ் பக்கமாக நம்ம இந்த ஊதுவத்தி ஸ்மோக் வந்து அது உள்ளே பாஸ் ஆகி போகிற மாதிரி வைக்க போகிறோம். அப்போ தான் அந்த சென்சார் மேலே அது பட்ட உடனே நம்மளுக்கு வந்து அலாரம் சவுண்டு வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வந்து ஹெவி சவுண்டோட அலாரம் வந்து க்ளோ ஆகும். இந்த அலாரம் சவுண்டு கேட்ட உடனே நம்ம என்ன வித ஸ்மோக் வந்திருக்குன்றத தெரிஞ்சுக்கிட்டு உடனே அதை நம்ம சேஃப்டி பண்ணிக்கலாம். ஷாப்ஸு, கொடோன்ஸு, அப்புறம் வீட்டுக்கெல்லாம் கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிவைஸு. ரொம்ப கம்மி விலையில் இதை நம்ம ஒரு ஃபயர் அலாரம் சிஸ்டத்தை நம்ம வீட்டிலே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பை.